ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கஜானா மிட்டாய். பார்த்தீங்கன்னா தெரியும், 2 இருக்கு. இது வந்து ₹1, இது ஒரு பீஸ் ₹5. ரெண்டுக்குள்ளேயும் உள்ள என்ன இருக்கு அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ₹5 மோதிரம் உள்ள சேரவே இல்லைங்க. மோதிரம் இருக்கு உள்ள. நம்ம ₹1 சாக்லேட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாவ், ஒரு பிளேட் செயின். என்ன அப்படின்னு பார்க்குறேன். எஸ், ஒரு ட்வின், ஒரு லாக்கெட் பிளேடு. பார்த்தீங்களா, இதை வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து எனக்கு இதில் இருந்தது ₹5 பேக்கெட்டில் இருந்தது. ₹1 பேக்கெட்டில் என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பம்பரம், சின்னதா சுற்றி விடுற மாதிரி ஒரு பம்பரம். மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளவி சாக்லேட் தான் இருக்கு. சின்ன பவுல் மாதிரி இருக்கு. இதை சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். கஜானா மிட்டாய் குட். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய், சோல் பப்படி. இதை டேஸ்ட் பண்ணி சொல்றேன். சூப்பரா இருக்கு பஞ்சு மிட்டாய். நிஜமா இதுக்காக ஸ்கூல் லைஃப்ல சண்டை போட்டு வீட்டுல இருந்து ₹1 ₹2 வாங்கிட்டு போவேன். மறக்கவே முடியாது. கண்டிப்பா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. இதை சாப்பிட்டவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இது பாத்தீங்கன்னா மிந்தி வந்து இந்த மாதிரி பேக்கெட் கிடையாது, லூஸ்ல தான் வச்சிருப்பாங்க. ₹1 ₹2 அந்த மாதிரி இருக்கும். ₹1 கொஞ்சம் கொடுப்பாங்க, ₹2 கொஞ்சம் கூட, அந்த மாதிரி இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா பேக்கெட்ல தான் இருக்கு. ₹5 ஒரு பீஸ் வந்து ₹5. கொஞ்சம் நல்லா இனிப்பா செமையா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க பஞ்சு மிட்டாய். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குழல் பொரி. எப்படி இருக்கு, செம்மையா இருக்குல்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா முந்தி நிறைய கலர்ஸ் வரும், நிறைய டிஃப்ரெண்டான கலர், நிறைய கலர்ல இருக்கும். இப்போ வந்து ஒரே கலர்ல தான் இருக்கு, எல்லோ கலர். இதை வந்து இப்படி சாப்பிட விடாது. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த தவுல்லாம் வாசிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கையில மாட்டிக்கும். ஓகே, இந்த மாதிரி கையில மாட்டிக்கணும். மாட்டிக்கிட்டு தான் சாப்பிடணும். சூப்பரா இருக்கு, நல்லா பொறுன்னு சூப்பரா இருக்கு. நிஜமாவே சாப்பிடுறதுக்கு செமையா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது கூட வச்சு சாப்பிடுங்க, நிஜமாவே வேற லெவல். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பொரி உருண்டை. இது வந்து தெரியாத ஆளே இல்லை, மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு வந்து தெரியுமாங்கிறது தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் 90s கிட்ஸ் அப்படிங்கிற அவங்களுக்கு வந்து கண்டிப்பா இதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். டேஸ்ட் பண்ணிடலாம். எப்படி இருக்கு, செம்மையா இருக்குல்ல, உலக உருண்டை மாதிரி. இதை அப்படியே
சாதாரணமாக அவல் பொரி வாங்குவீங்க பார்த்தீங்களா, அந்த பொரி கூடல மேலே கொஞ்சம் இனிப்பு இருக்கு. சூப்பராக இருக்கு, நிஜமாவே நல்லா இருக்கு. இதெல்லாம் ஃப்ரீ டைம்ல சின்ன குழந்தைங்களுக்கு, இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுங்க கண்டிப்பாவே. வேற என்னெல்லாமோ வேற புது புது ஐட்டங்கள் இப்போ நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருந்தாலும் இதெல்லாம் பாரம்பரியமான ஒரு ஸ்நாக்ஸ். இதெல்லாம் கண்டிப்பா வாங்கி கொடுங்க. பொரி உருண்டை சூப்பர். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கல்கோனா கம்மர் கட்டுன்னு சொல்லுவோம் நம்ம இடத்துல. பாத்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் மிந்தி நான் ஸ்கூல் படிக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஒன்று மட்டும்தாங்க இருந்தது, இந்த கலர்ல மட்டும்தான் இருந்தது, இந்த டைப்ல தான் இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா இந்த இதுலயே வந்திருக்கு ரவுண்டாட்டு, இப்போ இருக்கு. ரெண்டுமே என்கிட்ட இருக்கு பாருங்க. இது சாப்பிட்டு பார்த்தலாம். இது ஃபர்ஸ்ட் நிஜமா கடிக்கவே முடியல. கடிக்கவே முடியல, நிஜமாவே கடிக்க முடியல. வாயில போட்டு ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே மென்னுட்டே இருக்கலாம். அப்படின்னா வேணா சாப்பிட முடியும்னு நினைக்கிறேன். செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. கல்லு கூட இந்த மாதிரி இருக்காது, நிஜமாவே அந்த மாதிரி இருக்கு. கண்டிப்பா டேஸ்ட் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஓகேவா, தெரியுதுல? இது அதை விட கொஞ்சம் ஈஸியா சாப்பிடுற மாதிரி தான் இருக்கு. ரொம்பவே இனிப்பா அப்படி ஒரு டேஸ்ட்ல இருக்கு. கருப்பட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும், நம்ம கருப்பட்டி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. கருப்பட்டி தான் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிஜமாவே சூப்பரா இருக்கு. சூப்பர். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குச்சி மிட்டாய் பாருங்க. நிஜமா சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு 3 லேயரா இருக்கு. சென்டர்ல வந்து ஒரு கிரீன் வச்சிருக்காங்க, பாத்தீங்கன்னா தெரியும். நிஜமாவே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ உள்ள குழந்தைங்க யாருமே இதெல்லாம் வந்து சாப்பிட்டுருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா இதெல்லாம் கண்டிப்பா ட்ரை பண்ணுவேன். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேங்காய் மிட்டாய் பாருங்க எப்படி இருக்கு. தேங்காய் மிட்டாய் சாப்பிட்டு பார்த்துறேன். ஃபுல்லாவே தேங்காய் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா சீனி பாகு ஆட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தேங்காய் பால், அந்த தேங்காய் பால் ஆட் பண்ணிருக்காங்க, கண்டிப்பா ஆட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்மெல் கொஞ்சம் இருக்கு, தெரியுது. நிஜமாக சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இஞ்சி மிட்டாய், இஞ்சி மருப்பா அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிலக்கடலை, நிறைய நிலக்கடலை ஆட் பண்ணிருக்காங்க. அந்த டேஸ்ட் அப்படி கிளியரா தெரியுது, நிலக்கடலையோட டேஸ்ட். சாப்பிட்டு பாருங்க, கரெக்டா தெரியுது. அது கூட
சால்ட் ஆட் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு நிஜமே. சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியும், இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியுங்க. இதெல்லாமே சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கண்டிப்பா இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபுட்பால் முட்டாய். இது பாருங்களேன், ஃபுட்பால் மாதிரி தான் இருக்கும். அது மேல உள்ள கவர் வந்து அந்த டிசைன்ல இருக்கு பாருங்க, பெயிண்டிங். உள்ள எப்படி இருக்கு அப்படின்ட்டு சொல்லிடுறேன். ரெட் கலர்ல இந்த மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்குங்க. இது நான் சாப்பிட்டது இல்ல, நிஜமாவே சூப்பரா இருக்கு. உள்ள பாருங்க, உள்ள ஃபுல்லாவே சாக்லேட் தான் இருக்கு. பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. ஓகே, வீடியோட கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லாலிபாப். மேக்சிமம் இது தெரியாத ஆளே இல்ல. இப்போ உள்ள குழந்தைகளுக்கும் இது நிறைய பேர் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க, சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பா வாங்கி கொடுங்க. ஓகே, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த நாம இதுவரைக்கும் பார்த்த ஸ்நாக்ஸ் எதுவுமே வந்து இந்த குழந்தைங்க மட்டும்தான் சாப்பிடணும், இந்த குழந்தைங்க சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே சாப்பிடலாம், குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தான். இதை வந்து நம்ம மறந்துட்டு இருக்கோம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து நம்ம எல்லாருமே மேக்சிமம் மறந்துட்டோம். எங்கேயோ ஒரு இடத்துல தான் மேக்சிமம் இருக்கு. இப்போ எப்போ ஒரு ஊர்லயே ஏதாவது ஒன்று ரெண்டு கடைகள்ல தான் இது மேக்சிமம் விற்கப்படுது. இதை வந்து மறுபடியும் எல்லாருமே சாப்பிட்டு பாருங்க, நிஜமாவே சூப்பரா இருக்கு. 90s கிட்ஸ் வந்து கண்டிப்பா இதை சாப்பிட்டுருப்பீங்க. கண்டிப்பா மறுபடியும் இதை ட்ரை பண்ணி பாருங்க ஒரு முறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.